ஹோல்சேல் மார்க்கெட் ஃபார் த அக்வேரியம், ஃபிஷ் டேங்க்ஸ், பெட்ஸ் எல்லாத்துக்குமே ஹோல்சேல் பிளேஸ் வந்து கொளத்தூரில் தான் இருக்குது. ரெட்டேரி சிக்னல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் உள்ளே இருக்குது. இங்கே தான் வந்து ஒரு ஃபார்ம் இருக்குது. என்ன ஃபார்ம்னாக்கா அக்வேரியம் இருக்குல்ல, உங்களுக்கு அக்வேரியம் ஃபிஷ்ஷஸ் இருக்குல்ல, அந்த ஃபிஷ்ஷை வந்து ப்ரீட் பண்ணுறது, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதை பற்றின சில டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்காக தான் இங்கே நம்ம வந்திருக்கோம். So let's go to the farm and see the fishes. உங்க பேர் என்ன சொல்லுங்க? தேவராஜ். என்ன? தேவராஜ். எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க? 20 வருஷமா பண்றேன். அப்படிங்களா? ஸோ இங்கே வந்து என்னென்ன வெரைட்டி வந்து மீன்லாம் இருக்குங்க? கோல்டு இருக்குது, மாலி இருக்குது. மாலு, கோல்டு, அப்புறம் ரெட் கேப்பு, மூஸு. எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? ஃபுட்டு என்ன போடுறீங்க மீனுக்கு? இது குட்டி வாங்கி எடுத்து போய் பாண்டில் விட்டு, அப்புறம் அதுக்கு களியில் வச்சு அது வந்து ஒரு ஆளுக்கு உற்பத்தி பண்ணி பெருசாக்கி எடுத்துக்கணும். அப்படி பெருசாக்கி இங்கே கொண்டு வருவீங்களா? இங்கேருந்து எங்கே போவோம்? கொளத்தூருக்கு போடுவீங்களா? இங்கே தான் போடுவோம். இங்கேருந்து அவங்க பார்சல் எங்கே வெளியே எங்கே வாங்கிப்போம். எக்ஸ்போர்ட் ஆகிடுமா இங்கேருந்து? சரி சரி. இப்போ இந்த பெரிய பெரிய டேங்க்லாம் வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் வந்து க்ளீனிங்லாம் எப்படி? அப்படியே வாரத்துக்கு ஒரு வாட்டியா, மாதத்துக்கு ஒரு வாட்டியா எப்படி பண்ணுறீங்க? 2 நாள் 3 நாள் மீன் ஆயிடுச்சுன்னா உடனே பண்ணிவிடுவாங்க. அப்படியே உடனே பண்ணிவிடுவாங்களா? க்ளீன் பண்ணி தான் அப்போ பூ தண்ணி ஏற்றி விட்டாலும் மீன் நல்லா இருக்கும். சக்கரை கட்டி இது வந்து டேங்க் க்ளீன்னு சொல்லுவாங்க, அதானே இது? சக்கரை கட்டி. சக்கரை கட்டியா? சரி. இந்த மீனை பற்றி எதாவது சொல்லணும். என்ன ஸ்பெஷல் இந்த மீனில்? ஸ்பெஷல் என்ன, பாண்டில் தான் பீடாகும். பாண்டில் தான் பீடாகும். அப்படியே பாண்டில் தான் பீட் ஆகும்? அது ஏதோ பாண்டில் விட்டு பாண்டில் தான் பீடாகும், வேறு எதாவது பீடாகாது. அது வலை வச்சு வலையில் தான் பீடாகும். குட்டி ஓலை போட்டு தான் எடுக்கணும் அந்த குட்டியை. நான் கலக்கிட்டேண்ணே. வா, அண்ணா புண்ணா அதை எடுங்க. என்ன அப்படியா? செம்ம ஃபாஸ்ட்டாக போகுமா அந்த மீன்? இங்கே பாருங்கள், இல்லை செம்ம சைஸில். இது பேர் என்னதுண்ணே? கார்ப். See the size. ஓ, உள்ள விட்ட சூப்பர்ண்ணா. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்போட குட்டி, ஜுராசிக் குட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி கார்போட குட்டி இதெல்லாம். இதை பாருங்கள், லவ்லி பீசஸ். இந்த மீன் தான் வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து பெரிய சைஸ் பார்த்தீங்களே, அதோட குட்டி தான். அதெல்லாமே
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணன் வேறு லெவலு. அண்ணன் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுப்பா. எந்த டேங்க்லையுமே தண்ணி வந்து ஃபுல்லாக பார்க்கலையே, எதனால் அது? டேங்க் எப்பவுமே ஃபுல்லாக எதுவுமே இருக்காது. அப்படியா? கால்வாசி தான் இருக்குமா தண்ணி? ஃபுல்லெல்லாம் போட்டால் மீன் இருக்காங்க. ஓ ஜம்ப் பண்ணிவிடும். ஓகே ஓகே. எத்தனை மாதம் இதுனா இது? பாலில் 40 நாளாகும். குட்டி இது போல் இது ப்ரீடிங் ஆகும். ப்ரீடிங் பண்ணலாம். இதில் ப்ரீடிங் பண்ணி வரதான். இதுலேருந்து ப்ரீடிங் ஆகிறது தான் குட்டியா? இது போய் பாலில் போய் பாலில் ப்ளஸ் ஆகி வரதான். எத்தனை நாள் குட்டி இது இப்போது? இதுவா? இது 50 நாள் மீன் இருக்கும். 50 நாள் மீன் அது. இது ஆக்சுவலாக வந்து கோல்டு ஃபிஷ். இது வந்து 50 நாள் 50 டேஸ் உள்ள குட்டி. இங்கே பாருங்கள். ஐம்பது நாள் குட்டி இது. அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிச்சிங்க. காமிங்க. தானே? வா, ஃபைட்டரெல்லாம் ஒயிட். நான் இப்போ தானே பார்க்குறேன். ஃபைட்டரில் ஒயிட் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர்ஸ். ப்ளூ, டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ, ரெட்டு ஒன்று இருக்குது. திஸ் இஸ் பீகாக் ப்ளூன்னு நினைக்கிறேன். இங்க் ப்ளூ பார்த்துருக்கீங்களா? அப்பா செம்ம கலர். சி திஸ். ஆனால் இது எல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஃபிஷ் ஆன இதெல்லாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து பிரைட் கலர்ஸ்லாம் எங்கேருந்து பிடிக்கிறீங்க? எங்கேருந்து வருது இந்த ஃபிஷ்ஷஸ்லாம்? இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாண்ட்லேருந்து இறக்குறோம். தாய்லாண்ட்லேருந்து வருது அந்த ஃபிஷ்ஷஸ்லாம். ஓகே ஓகே. பீட்டாஸ், ஃப்ளவரான்ஸு, டிஸ்கஸ் இதெல்லாம் வந்து தாய்லாண்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்சட் கலர்ஸ் வரும் எப்பயுமே. ஸோ நம்ம வந்து சிங்கிள் கலர்ஸ் வந்து கொளத்தூர்லேயே வந்து நம்ம மட்டும்தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ளூ வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் தான் வரும். பட் சிங்கிள் கலர் வந்து ரேர் பீஸ்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? செலக்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஓ ரைட் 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 ரைட். அந்த மாதிரி ரெட், ஒயிட் இந்த மாதிரி சிங்கிள் கலர்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நிறைய இடத்துல வந்து இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மேபி நான் வந்து மேனேஜ் பண்ணுறேன். ஸோ ஐ கேன் டூ இட். நான் வந்து மேனேஜ் பண்ணுறதுனால நான் வந்து இங்கேன்னு இல்லை, எங்கே வேணால் பண்ண முடியும். ஸோ இட்ஸ் அ காமன் ஜாப். ஆனால் பேக்கிங் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து பெண்களோட பார்ட்டிசிபேஷனும் இருக்கணும், இதிலேயே வந்து பெண்களோட பங்கு இருக்கணுன்றதுக்காக லேடிஸையும் வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி ஃபைட்டர்ஸ் பேக்கிங்கு, இந்த ஃபைட்டர்ஸ்க்கு வந்து தண்ணி மாற்றுறது, ஃபீட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் பெண்களை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. ஸோ இங்கே இவங்க 2 பேர் இருக்காங்க, இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம குடோன்லையும் ஃபைட்டர்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அங்கே ஒருத்தவங்க பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எப்படி கவுண்ட் பண்ணி போடுறீங்களா? ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணுறீங்களா? ஓகே அண்ணா, ரொம்ப தேங்க்ஸு. ஸோ நீங்கள் வந்து பெரிய பெரிய மீன்லாம் வந்து பிடிச்சி காமிச்சிங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். ஒன்றும் இங்கே பாருங்கள். லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். மேஜிக் வித் தமிழ்.